Hello guys, welcome back to my channel OPAPS Gaming. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு தரமான கிளாஸஸ் கோட்றான் பார்க்க போறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் வைக்கணும் அமுக்கிடுங்க, ஆள் அமுக்கிடுங்க. அப்புறம் நம்ம போடுற மொத்த சேனலையும் பார்க்க முடியும், மொத்த வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். ஐயோம்மா வந்துட்டா வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாப் அடிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அடிக்க முடியலையே. இங்கே பாருங்களேன், இப்போ ஏறுவேன் டபக்குன்னு வச்சுக்குவோம். இதா ஒன் டைம் இருந்துச்சா, இதோ டபக்குன்னு இங்கே பாருங்களேன், உடனே இது போட்டுருவான். எனக்கு அப்படியே கோமாயிடும். நான் ஃபிஸ்ட்டில் குட்டலான்னு போவேன், அந்நேரத்துக்கு G18 கேஸுங்க. டபக்கு டும்பரி. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு OPMPS கேமிங் சேனல். நான் தான் உங்கள் வருணோட ஃப்ரெண்டு பிரவீன். உங்களால் கொஞ்சம் சப்போர்ட்டு கொடுங்க ப்ளீஸ். நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு ப்ளீஸ் ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியாவது ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண சொல்லுங்கள் கைஸ் ப்ளீஸ். நான் உங்களை எல்லோரும் என்னுடைய பிரதர்ஸாக என்னுடைய ஃபேமிலியாக கேட்குறேன் ப்ளீஸ். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பிரதர்ஸாக கேட்குறேன், நான் அவங்களோட அண்ணன் தம்பி தங்கச்சா பார்க்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் லாபம் இல்லை, உங்களுக்கு தான் லாபம். உங்களை சிரிக்க வைக்கிறதுலாம் பண்ணுறேன். ஏன்னா இவன் ஸ்கைலே வச்சுருக்கானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை கைஸ், நான் வந்து இது மாதிரி கேரக்டர்ஸை வாங்குவேன், ஆனால் சேல் பண்ணிடுவேன். என் ஃப்ரெண்டுக்கிட்டே கேளுங்க. அவ்வளோ இல்லை கைஸ், இது நீங்கள் நம்பாதீங்க. ஆமாம் கைஸ், நம்ம டாப்பை பண்ணுறதுக்கெல்லாம் இதில் அட போய் வருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 4th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு, நான் வந்து 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு சின்ன பசங்க யூடியூப்ல வீடியோ போடுறாங்க. கண்டிப்பாக இது கேமிங் தமிழனும் பிவிஎஸ் ப்ரோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளீஸ், நான் உங்களுடைய பிக்கஸ்ட் ஃபேன்ஸ் தான். ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ளீஸ். நாங்கள் இங்கே பேசினே ஒரு ஆள் நேரத்தில் வந்து வச்சு போட்டான். பாட்டே கூத்தலான்னு பார்த்தேன், அசிங்கமாக வாயில் வந்து அது எதாவது கேட்டுற போகிறேன். இது பாருங்களேன், இப்போ வந்து அவர்கிட்ட போய் நல்லா காடு கீழே போய் நல்லா ஜவ்வுன்னு திட்ட போனேன். எங்கே காண டேய் பாட்டே அயோட்டா ஏன்டா ஒரு ப்ரோ பிளேயர் ஃபஸ்ட்டில் விட்றான், நீ அந்நேரத்துக்கு இது பண்ணுவியா? அடங்க ஓடு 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 மானே பாட்டு பயலை டென்ஷன் எடுத்து விட்டான். அதுக்குமா கைஸ், எனக்கு வந்து ஒரு வீடியோ என் தம்பி க்ரியேட் பண்ணியிருக்கான். அதுக்கு வந்து பிஎஸ் ப்ரோ இது பண்ணியிருக்காரு, கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது என் பேர் வரும்னு போட்டிருக்காரு. சரி ஒரு ரிலீஸ் போட்டால் நான் இன்னும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டுருப்பேன். சரி விடுங்க கைஸ், அது அவர் பண்ணதே பெரிய விஷயம் கைஸ். நான் சொல்கிறேன்லாம் கேட்டுக்காதீங்க கைஸ் ப்ளீஸ். நாங்கள் என்ன கேட்குறதுனா உங்களால் கொஞ்சம் சப்போர்ட்டாக ஒன்றி கொடுங்க ப்ளீஸ். ஓகே கைஸ், நீங்கள் வந்து பாருங்களேன், நாங்கள் இதோட நம்ம ஃப்ரீ ஃபயர் உள்ள போய் தரமான அடியெல்லாம் பார்க்கலாம். வாங்க கைஸ் போகலாம். இப்போ பாருங்களேன், எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும் தான். எனிமி அவனையுமே இருக்க மாட்டானுங்க, ஆனால் அங்கெல்லாம் தின்னு இருப்போம். நாங்கள் இங்கே தேடும் பார்த்தா அவனுங்க அங்கே இருப்பானுங்க. அதான் பண்ணுறதுனே தெரியல. ஐயோ ஐயோ இங்கே தாண்டாடே அடி அடி ட்ராகே விழாது, செம டென்ஷன் ஆகிடும் எங்களுக்கு. இதோ போய் நாக்காவும் போகிறேன். இந்த கேம் பிளே பார்த்தீங்கன்னா நான் தான் பிரவீன் தான் விளாட்னேன். ஏன்னா அவர் கொஞ்சம் வந்து வெளியே போயிருந்தார். ஆமாம், வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்து மட்டும் வந்தேன். அதனால் அவரு தான் நான் தான் ஆடினேன் இந்த மேட்சை. ப்ளீஸ் என் கேம் பிளே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபிஸ்டல் ரவுண்ட்லேருந்து நான் தான் ஆடினேன். உங்களுக்காக இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோலாம் வந்திருக்கும், நிறைய வீடியோ வரும் இனிமேல். நாங்கள் இதோட வரும், ஆனால் வராது மாதிரி மூமெண்ட்டு பாரு. எங்கன்னா டென்ஷன் ஆகும், வச்சு விடுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், சுட்டுகிட்டே இருக்கும், நேரத்துக்கு வச்சு விடுவோம். நாங்கள் சொல்கிறோம், உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான் யூடியூப்பில் வந்திருக்கோம். ப்ளீஸ் உங்களால் கொஞ்சம் சப்போர்ட். நாங்கள் சிரிக்க பாரு, இப்போ உடனே வச்சு விடுவாங்க. எனக்கு அந்நேரத்துல டென்ஷன் ஆகிடும்.
அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு. அதனால தான் நான் பட்டுன்னு வச்சிட்டேன் ஒரு மண்டியில். நம்மளே மோட்டில் என்ன காய்ஸ் நம்மளாம் ஒரு நம்மளே ஒரு ஓசில் காய்ச்சி அமௌண்ட்னா தூக்கி வச்சுட்ருக்கோம். உட்பக்கத்தில் தரமான சம்பவம். சிறப்பான தரமான சம்பவத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பாருங்க, நீ கொஞ்சம் அப்படி போ, நான் ஜூட் சொல்ல முடியும் கைஸ். அவனை வெறும் பேசுகிற மாதிரி. வா ஜூட் வா. அடா பாவி, அப்படி பா சொல்கிற மாதிரி போய் அப்படியே கூப்பிட்டியாடா. இதோ இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் ஒருத்தன் வந்து போயிட்டான்னா உட்பை கேட்டுட்டு டாமானு மண்டையில் போட்டானா. அப்படி வேஸ்ட் கேட்குறேன். அப்போ என்ன பண்ணுவேன்? நான் காட்டினா உனக்கு கொலை வெறி வரல, மறுபடியும் உட்பேக்கர் வச்சு தூக்கிட்டு ஓடுறேன். அப்போ என்ன ஆகும்? இட்ஸ் மீ உட்பேக்கர் கிங் இவனோ. இப்போ பாருங்களேன், உட்பேக்கர் கிங் சொல்லி ப்ரோ நாங்களாம் ஜிடி ஐயோ சாரி, நாங்களாம் ஜிடி ப்ரோவோட பெரிய ஃபேன். ஜிடி இதோ கண்டிப்பாக எடுத்துருவோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஜிடி ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து நீங்கள் பெரிய ஃபேமிலி தான். ஃபேமிலினே சொல்லக்கூடாது, உங்களோட தம்பின்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஃபேன் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் போடுற ஒரு வீடியோவும் நான் என் பிரதர் நினைக்கிறேன். நான் உங்கள் பிரதர் உங்கள் பெரிய ப்ரோ. நாங்களாம் உங்களை நான் வந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்போம் ப்ரோ. நான் ஜிடி ப்ரோலாம் நாங்கன்னா எல்லா யூடியூபர்ஸும் சொல்கிறேன் நான். இதோ பிவிஎஸ் ப்ரோ, குடிகோல் ப்ரோ, ரன் ஜிடி கிங்னா ரிஞ்சோ பாண்டில் யூடியூபர்ஸ் சொல்கிறேன். ஓகே गाइस, இதோட இந்த வீடியோ முடிகிறது. நாங்கள் கிளம்புறோம். உங்களால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே தேங்க்யூ गाइस. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே பாய் பாய் गाइस.